ஹாய், நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்? சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர் தான் பார்க்க போகிறோம். இது பாருங்கள், சைஸும் பெரிய சைஸ் தாங்க. சுற்றி காட்டுறோம், அப்படியே பார்த்தே வாங்க. இந்த ட்ரம் பாருங்கள், இந்த ட்ரம்மில் தான் தண்ணி ஃபுல்லாக ஸ்டோர் ஆகும். கிட்ட ஒரு 200 லிட்டர்ஸ் தண்ணி பார்த்தோம் இதில் ஃபுல்லாக. ஒரு 8 to 10 பேர் தாராளமாக குளிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக வரும் தண்ணி. நல்லா செட் பண்ணியிருக்கான் பைப்பெல்லாம். கனெக்ஷன் ஃபுல்லாக டேங்கில் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அப்படியே இப்போ இந்த 17 பைப்ஸ் இருக்குது. இப்போ ஸ்டாண்டிங் பைப்ஸ் 17 பைப்ஸ். சின்ன பசங்க கிட்ட விடாமல் பார்த்தேங்க, ஏன்னா ஒன்றிச்சுன்னா இப்போ யூஸ் பண்ண முடியாது. இந்த ஹைட் பைப் வந்து ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா அது இம்மிடியேட் காட்டலாம். அதுதான் பைப்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பெங்களூர், ஓசூர் இந்த மாதிரி சில் கிளைமேட் ஊரில் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். சென்னைக்கு அது தேவைப்படாது. ஏன்னா சென்னையில் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு சுடு தண்ணி தேவைப்படாது. இந்த மாதிரி ஊருக்கு தேவைப்படுது. ப்ரைஸ் வச்சு பார்த்தீங்கன்னா 20,000 அபோவ் வரும்.